கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் சார்பில் அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் மாநகராட்சி கூடைப்பந்து விளையாட்டு அரங்கில் கடந்த 27இல் துவங்கியது. இப்போட்டிகள் வரும் 31ஆம் தேதி வரை நடக்கிறது. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தலைசிறந்த தலா 8 அணிகள் பங்கேற்ற நிலையில் நேற்று வரை லீக் போட்டிகள் நடந்தன. தினமும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை போட்டிகள் நடக்கிறது. ஆண்கள் பிரிவில் இந்திய ராணுவ அணி 53க்கு 49 என்ற புள்ளிகளில் பேங்க் ஆப் பரோடா அணியையும், கேரளா போலீஸ் அணி 71க்கு 70 என்ற புள்ளிகளில் பேங்க் ஆப் பரோடா அணியையும் வென்றன. பெண்கள் பிரிவில் தென் மத்திய ரயில்வே அணி 86க்கு 72 என்ற புள்ளிகளில் ஐசிஎஃப் அணியையும், கேரள மாநில மின்வாரி அணி 79ற்கு 41 என்ற புள்ளிகளில் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக அணியையும் வென்றது. தொடர்ந்து போட்டிகள் நடக்கின்றன.